மழைக்காலம், பனிக்காலம் வந்துட்டாலே குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். நம்ம ஆரம்ப நிலையிலேயே அத குடுத்துட்டோம்னா, அந்த இன்ஃபெக்ஷன் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கு போகாம நம்மளால பிரிவென்ட் பண்ண முடியும். கருந்துளசி இலைகள் ஒரு 5 இலைகள், அதோட ஒரு வெற்றிலை வாஷ் பண்ணிட்டு, தண்ணி விடாம நல்லா இடிச்சிட்டு பிழிஞ்சோம்னா சாறு வரும். ஒரு 5 சொட்டு, 6 சொட்டு சாறு தான் வரும். தேனோட மிக்ஸ் பண்ணி குடுத்துட்டு வரும்பொழுது சளி சரியாகும். தேன் சேர்க்காம குடுத்தோம்னா அதிகப்படியான காரம் இருக்கும். வேணா நம்ம கொஞ்சம் வெந்நீர் கூட இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலை, மாலைன்னு இருவேளையும் 2, 3 நாட்கள் நம்ம குடுத்தோம்னாலே அந்த சளி எல்லாம் கரைஞ்சு வெளியில வந்துரும். இன்ஃபெக்ஷனும் ஸ்ப்ரெட் ஆகாது.